தமிழோசை தமிழர்க்கன் நன்றிகளோ கோடி, தேனத்த வாழ்த்துக்கள் பாடி வந்த தமிழோசை தமிழர்க்கன் நன்றிகளோ கூடி. இனி நீங்கள் வாருங்கள் திக்கவி வேந்தரே கோவிந்தராதன். வாய் திறந்து அம்மாவென்று அழைத்த முதல் என்னை பின்தொடர்ந்து எழுத்தாகி சொல்லாகி கண்ணை கவர்ந்தெழுக்கும் கல்லூரும் மலராக எண்ணம் முழுவதிலும் இடையின்றி நிறைந்தவளே வண்ணத் தமிழே, எம் வாழ்வெல்லாம் வசந்த ஒளி மின்னத் துணை நிற்கும் மேன்மை மிகு செம்மொழியே, இன்னா இனியதனை எடுத்துரைத்த வழித்துணையே, அம்மா உனை சின்னஞ்சிறு பிள்ளை சிறந்தாழ்த்தி வணங்குகின்றேன். புகாரி என்ற பெருமனிதர், புலமை மிக்க தமிழ்கவிஞர், புகழின் உச்சம் தொட்டவராய் புலம்பெயர் தேசம் வாழ்பவரின் முகத்தை நேரில் கண்டதில்லை, மொழியின் நடையில் மனம் கவர்ந்தார். அகத்தின் உள்ளே ஆள் போல அடர்ந்து படர்ந்து நிற்கின்றார். தமிழ் மொழிக்கு இலக்கணம் முக்கியம் என்பதை முந்தி சொன்ன மொழி எம் மொழி, நல்ல செழித்த கலை சொற்கள் செறிய நிறைந்திட்ட சிறப்பு மிகு தமிழ் செம்மொழி, சொல் பொருள் எழுத்தால் சுவை தரும் ஒரு மொழி, நல்மொழி நன்மொழி எம்மொழி, எந்த தொல் பொருள் ஆய்விலும் தோன்றியதின்றென சொல்லிட முடியாத செம்மொழி, பாண்டியன் சேரனும் படையுடை சோழனும் வேண்டி காத்த மொழி எம்மொழி, பற்பல் ஆண்டுகளாயினும் அழகியல் மாறாமல் நீண்டு நிலைத்திட்ட செம்மொழி, முந்தை பாவலரின் சந்தப்பாக்களினால் விந்தை படைத்தது எம்மொழி, மெல்ல எந்த நாவிலும் வந்து குடிகொண்டு சிந்தி வழிகின்ற செம்மொழி, இயலனப்படுவதோ ஏற்றும் செய்யுளாம் வியந்திடும் வகையிலே வீச்சாயமைந்திடும் நயங்களை சுவைப்பவர் நன்றாய் கற்றவர் பயன்கொழல் ஆகிடா படிக்கா மக்களே, அசைந்திடா பொருளையும் அசைக்கும் இசையது, பதைத்திடா நெஞ்சையும் பதைக்கச் செய்வது, விசையுறு வந்தன விரைந்தே சேர்வது, இசைத்தமிழ் என்பது எவர்க்கும் இனியதே, காட்டினை மலையினை காட்சிப்படுத்திடும் ஆடலை உடலை அழகாய் சொல்லிடும், நாடகம் என்பது நடிப்பும் பாட்டுமாம், நாடகத்திலே இசை நாதம் ஆகுமே, முத்தமிழில் ஏது சிறப்பு என முன்மொழிந்தார் கவி அரங்கிலே தலைப்பு, குத்தால சாரலின் இருப்பு என கூற வந்தேன் இசை தமிழோட எடுப்பு, மகராசன் ராசகுமாரன் உடன் மல்லுக்கு வரவில்லை சிங்கப்பூர்காரன், சகஜமா போகலாம் வாங்க ஐயா சகஜமா போகலாம் வாங்க, இசை சற்றே உயர்வென ஏத்துட்டு போங்க, ஏட்டிலே சொன்னதை எல்லாம் யாரும் ஏறிட்டு பார்க்கல நூலகம் சொல்லும், பாட்டிலே சொன்னால் தான் வெல்லும் இசை பட்டுன்னு இசை இசை பட்டுன்னு இதயத்தின் உள்ளுக்குள் செல்லும் இசை, இயலை இயக்குவது எழுத்தாகும், நல்ல இசையை இயக்குவது ஒளியாகும், அயர்வை நீக்குவது நாடகமாம், இதில் அதுவும் இதுவும் இணை சேர்ந்திடுமாம், நெல்லை தமிழில் ஒரு தாளம் வரும் அந்த நெடுமதுரையில் ஒரு ராகம் வரும், கொள்ளை அழகுடனே கோவையிலே மக்கள் கொஞ்சும் மொழி அழகில் இசை இருக்கும், புல்லு அறுக்கையிலும் பாட்டு வரும் களை பிடுங்கி எறிகையிலும் பாட்டு வரும், நெல்லு இடிக்கையிலும் பாட்டு வரும் வட்ட நிலவ ரசிக்கையிலும் பாட்டு வரும், பிறந்த குழந்தைக்கு தாளாட்டு வாழ்ந்து இறந்து போகையிலே ஒப்பாரி, பிறந்த குழந்தைக்கு தாளாட்டு வாழ்ந்து இறந்து போகையிலே ஒப்பாரி, பிறப்பு தொடங்கியே இறப்பு வரை நம்மை பின்தொடர்ந்து வரும் நல்லிசையே, பெண்கள் இணைந்து கொட்டும் கும்மியிலும் அந்த சுண்ணம் இடிப்பவர்கள் பண்களிலும்
பண்ணை மடலாரின் வளர்ப்பினிலும் தமிழ் பன்னிற்குயிர் கொடுக்கும் கருவியில் ஏற்றம் இறைப்பவர்கள் பாட்டிலையும் அந்த இயற்கை அழகு தரும் வனப்பிலையும் பாட்டு கொரு புலவன் பாரதியே கண்டு பறிகொடுத்தானாம் இதயத்தையே கேட்டு கிறுகிறுத்து போக வைக்கும் கேள்வியோடு பதிலும் புதைந்திருக்கும் கேட்டு கிறுகிறுத்து போக வைக்கும் பல கேள்வியோடு பதிலும் புதைந்திருக்கும் நாட்டுப்புற பாட்டு தரும் இசைக்கு நம்ம நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறும் தெலுங்கு கவிராயர் காலத்திலே மேலும் தீவிரமா இது வளர்ந்ததுவாம் தூது பள்ளு குற வஞ்சியிலே நல்ல தூய இசை தமிழை பருகுங்களே தூது பள்ளு குற வஞ்சியிலே நல்ல தூய இசை தமிழை பருகுங்களே அண்ணாமலரெட்டி காவடி சிந்தும் எங்க அருணகிரிநாதர் திருப்புகழும் அண்ணாமலரெட்டி காவடி சிந்தும் எங்க அருணகிரிநாதர் திருப்புகழும் என்ன இனிக்கிறது செவிகளிலே இசைய ஏற்றம் என உரைப்பி துவிதனிலே இயலை காட்டிலும் மிஞ்சியது நல்ல இசையே என சொன்னால் மறுப்பருண்டோ செயல்படுவோம் நல்ல கவிதைகளை இசை சேர்த்து செவிகள் எல்லாம் குளிர வைப்போம் சிந்துவும் சந்தமும் சிந்தி வழிந்திடும் செந்தமிழ் பண் கேட்க வந்தைய துன்பமும் சென்று மறைந்தொரு வானவில் பூத்தாட சிந்தையில் மந்தமே உள்ளவர் நெஞ்சிலும் செவ்விசை சென்றேற பந்தியில் வந்தமர் பாமரர் காதிலும் பாய்ந்திடும் தேனாரே கல்வியும் கேள்வியும் அற்றவர் கற்றவர் காதுகள் ஒன்றாக மெல்லிசை நல்லிசை துல்லியம் சேர்த்திடும் மின்னலை நன்றாக நல்லவர் கெட்டவர் யாவரும் ஒன்றுதான் நல்லிசை முன்பாக தொல்லைகள் அற்றிவர் நல்லவை என்னிடும் தூய்மனம் கொள்வாரே அன்பரும் நண்பரும் கூடிடும் வேளையில் ஆட்டமும் பாட்டும் தான் பெண்ணவள் பூப்பையும் நாளிலே பாடுவர் பெண்டிரெல்லாம் கூடி மன்னவன் மாலையை சூடிடும் போதிலே மங்கள வாழ்த்துப்பா இன்ப நிகழ்வுகள் துன்ப நிகழ்வுகள் யாவிலும் பாட்டப்பா தாளிசை களிப்பா பாடி தரவிலும் சிறிது பாடி தாளிசை களிப்பா பாடி தரவிலும் சிறிது பாடி யாழிசை முழவின் ஓசை யாவையும் கலந்து மீட்ட நூலிசை பாக்கள் எல்லாம் நொடித்திடாதெழுந்து நிற்கும் ஆழிசுல் உலகில் என்றும் அற்புதம் இசையே கண்டீர் ஏட்டிலே புலவர் எல்லாம் எழுதியும் என்ன செய்ய மீட்டிய விசுவநாதன் மெல்லிசை வழியே காதில் பாட்டன பட்டு கோட்டை பாவலன் கண்ணதாசன் ஊட்டினர் தமிழை மெல்ல உருகினல் தமிழ்தாய் உள்ளம் இசையிலே மயங்கிடாத இதயம் என்று ஒன்றே இல்லை அசையினை தழைகள் தன்னை அறிந்தவர் தெரிந்து சொன்னார் விசையினை முடுக்கிவிட்டால் விரைந்திடும் அம்பை போல இசையினை முழங்க விட்டால் இனிமைகள் வந்து சேரும் கற்றலில் கேட்டல் நன்று கண்டுளோம் குரலில் நாமும் பற்றுடன் தமிழை கொஞ்சம் பண்ணுடன் கலந்து தந்தால் கற்றவர் கல்லாதோர்க்கும் கமலுமே தமிழின் வாசம் நற்றமிழ் தாயும் நாவில் நாட்டியமாடுவாளே எதுகையோடு மோனை சேர பாக்கள் அன்று எழுதியதன் காரணத்தை நோக்க இசை ஞானமுள்ளர் வாடுதற்கும் ஞாபகத்தில் கொள்ளுதற்கும் தானே இசைத்தேனே சங்கப்பாத்தனையும் சேர்த்து ஒரு தங்கச் சுரங்கம் என பார்த்தால் இன்று அங்கத்தில் பூட்டி வரும் ஆபரண தங்கம் எது கூறு இசைத்தேரு திருவாசக பண்கள் மீட்டி திருவாசக பாக்கள் மீட்டி மேஸ்ட்ரோ சிம்பனியாய் செய்து வைத்த பாட்டில் அந்த வெள்ளையர் உள்ளமும் மெழுகாய் உருகியதை கண்டோம் இசை வென்றோம் ஆயிரமே ஆனாலும் பாட்டு ஆயிரமே ஆனாலும் பாட்டு உயிரின் ஆழம் வரை செல்ல வல்ல வேட்டு
நல்ல தாளமேன ராகமேன சங்கதிகள் மின்னுகிற யாப்பு இசை தாப்பு. நன்றி. அருமை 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 அருமை. ஆடுகின்ற என் தலையை நிறுத்த முடியவில்லை.